Hey guys, good morning. So welcome back to my channel. ஸோ ரொம்ப நாள் ஆயிடுச்சு, ரொம்ப கேப் விட்ட மாதிரி ஆயிடுச்சு. நான் வந்து கண்டினியூஸாக vlogs எல்லாமே ஸ்டார்ட் பண்ணி பிகாஸ் ரொம்ப ட்ராவலிங்காக இருந்துச்சு. ஸோ அது எல்லா வீடியோவும் கண்டினியூஸாக வந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இன்னைக்கு வந்து ரொம்ப ஹாப்பியான மூடில் தான் இருக்கேன். ஏன்னா நேற்று வந்து சிஎஸ்கே மேட்ச், ஸோ வின் ஆயிடுச்சு நம்ம சிஎஸ்கே. ஸோ இது விட வேறு ஸ்பெஷல் என்ன மேட்டர் இருக்குது இல்லையா? வெரி எமோஷ்னல் மேட்ச் ஆக்சுவலி சொல்ல போனால். ஸோ இப்போ என்ன இப்படி உட்காந்து பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு பார்த்தீங்களா, எல்லாமே வந்து கொஞ்சம் நேற்று வந்து விஷால் மாலுக்கு போயிருந்தோம். ஸோ அங்கேயும் கொஞ்சம் ஐட்டம்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்தோம். அப்புறமா இப்போ தான் வந்து பிக் பாஸ்கெட்டில் ஆர்டர் எல்லாம் பண்ணுறீங்க பாருங்கள். மேங்கோ இன்றைக்கி வந்து 2 டைப்ஸ் ஆஃப் மேங்கோஸ் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன். ஒன்று வந்து இங்கே லால் பேக் மேங்கோ அப்படின்னு, நெக்ஸ்ட் இன்னொரு வந்து ரஸ்புரியோ இல்லை ஆல்ஃபோன்ஸோ தெரியல. அப்புறமா ஃப்ளவர், முருங்கைக்காய். இப்போ எல்லாம் ஆர்டர் பண்ணுறதே வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஸோ இங்கே எனக்கு இதையே பெஸ்ட் மாதிரி இருக்குது இப்போ எல்லாம். ஸோ அதுக்காக தான் என்னென்ன வாங்கியிருக்கேன் அப்படின்னு உங்களுக்கு பேக் கேமராவில் காட்டுறேன். இது வந்து ஆல்ஃபன்ஸ் மேங்கோ, அப்புறமா இது லால் பேக் மேங்கோ. ஸோ 2 கிலோ ஆர்டர் பண்ணியிருந்தேன். ஈருள்ளி இருக்குது. ஸோ ஈருள்ளி மீன் சொல்கிறேன், வெங்காயம் இருக்குது. நான் வந்து மாற்றி போட்டுட்டேன். தக்காளி 2 கிலோ போட போனேன், மருந்து வெங்காயம் போட்டுட்டேன். ஸோ இங்கே வந்து தக்காளி இருக்குது. அப்புறமா ஒரு மேங்கோ கட் பாருங்க, மேங்கோ. அப்புறமா இது வந்து கேரட், ஊட்டி கேரட் அப்படின்னு இருந்துச்சு. ஸோ ட்ரை பண்ணலாம் அப்படின்னு போட்டிருக்கேன். அப்புறமா அங்கே வந்து பம்கின், சாப்பிட் பம்கின் தான். வாழைப்பூ சின்னது, ஓகே எங்களுக்கு போதும். அப்புறமா முருங்கைக்காய், இதுக்கு பேர் என்ன சொல்லுவாங்க எனக்கு கரெக்டாக தெரியாது. ஸோ இதுவும் ஒரு நாளைக்கு வந்து பொரியல் பண்ணிடலாம் அப்படின்னு. அப்புறமா ரோஸ் இருக்குங்க, மாரிகோல்டு, இது ரோஸு. அதுக்கப்புறமா இது ஒரு வகையான பூ. ஸோ ஒரு 4 டைப்ஸ் ஆஃப் பூ வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன். அப்புறமா பீட்ரூட் இது வந்து சின்ன வெங்காயமே ஆர்டர் பண்ணேன், சாம்பார் போட்டால் நல்லாயிருக்கும் இல்லையா. அப்புறமா கேரட்னு சொல்கிறேன் அப்படின்னு. ஸோ இதெல்லாமே இப்போது ஃப்ரெஷ்ஷாக ஆர்டர் பண்ணது. அது எல்லாமே வந்து நேற்று விஷால் மால் போயிருந்தேன். ஸோ அங்கே வாங்கிட்டு வந்தேன். ஸோ வந்து வேலைக்கு கிளம்பிட்டான். நான் வந்து ஆர்டர் பண்ணேன், ஒரு 1/2 hour டெலிவரி ஆகிடுச்சு. ஒரு சில ஐட்டம்ஸ் வந்து மைண்டில் இருந்துச்சு, பட் ஆர்டர் பண்ணும்போது அவுட் ஆஃப் ஸ்டாக் ஆகிருந்துச்சு. ஸோ அது வாங்கலை. அப்புறமா சின்ட்டுக்காக வந்து சிக்கன் லெக் வாங்கணும். ஸோ அதையுமே வந்து இருக்குல்ல. ஸோ ஈவினிங் போல் ஆர்டர் பண்ணிக்கலாம் அப்படின்னு விட்டுட்டேன். இதெல்லாமே வந்து இப்போது ஃப்ரிட்ஜில் அடக்கி வைக்கணும். கொஞ்சம் ஃப்ரிட்ஜெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு ஒன்று எல்லாம் அடக்கி வச்சிடுறேன். துணி துவைக்கணும் மெயினாக. ஏன்னா நம்ம வந்து கோயம்புத்தூருக்கு எல்லாமே போயிட்டு வந்தோம். ஸோ நிறைய துணி கிடக்கு, எல்லாமே வாஷ் பண்ணணும். ஸோ இப்போது மார்னிங் என்னென்ன பண்ணேன் அப்படின்னா உங்ககிட்ட ஓவரால் அப்படியே ஒரு கிளாராக காட்டிடுறாங்க. ஸோ நான் மேட்ச் பற்றி சொல்ல அப்படின்னு தான் வந்தேன். ஸோ எத்தனை பேர் வந்து மேட்ச் பார்த்தீங்க? ஆக்சுவலி நான் வந்து மேட்ச் வந்து சரி ஓகே, ரெயின் வந்து மழை வந்துட்டு இருந்துச்சு. ஸோ டிலே ஆகிடுச்சு, மேட்ச் நடக்காது அப்படின்னு தான் நினச்சி ஐ வாஸ் ஸ்லீப்பிங். ஸோ மார்னிங் ஏஞ்சுடனே வந்து இன்ஸ்டாகிராம் ஓப்பன் பண்ணால் சிஎஸ்கே வின் அப்படின்னு வந்துச்சான். அதுக்கப்புறமா தான் நான் வந்து ஜியோ இதில் ஓப்பன் பண்ணி பார்த்தா ஆமாம், சிஎஸ்கே வின் ஆகிடுச்சு. ஸோ சூப்பராக ஆடிருக்காங்க சீரியஸாக சொல்ல போனால். தோனி அவங்க மாஹி வந்து he was literally crying when he left ஜடேஜா. ஸோ எனக்கு வந்து ரொம்பவே ஹாப்பி ஆகிடுச்சு.
எவ்வளோ பேர் எவ்வளோ வந்து ட்ரோல் பண்ணாங்க சிஎஸ்கே. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு ஆன்சராக இருக்கும் அவங்களுக்கு. என்னோட கான்டாக்ட் லிஸ்ட்லேயே வந்து மீன்ஸ் நாங்கள் வந்து இங்கே பெங்களூரில் இருக்கிறதுனால நிறையா பேர் வந்து நான் சிஎஸ்கே சப்போர்ட் பண்ணால் இல்லை சிஎஸ்கேவோட ஸ்டேட்டஸ் எல்லாம் போட்டால் ஃபுல்லாக பர்னிங் ஆகிடுவாங்க. ஸோ இப்போவுமே வந்து நான் ஸ்டேட்டஸ் எல்லாம் போட்ட உடனேயே வந்து ஒரு சில பேர், நான் யாருன்னு சொல்ல மாட்டேன், பட் ஒரு ஆமாம் ரொம்ப இருக்காங்க. ஸோ அவங்களே வந்து ஸ்டேட்டஸ் எல்லாமே வந்து ரொம்ப ஓவராக போட்டிருக்காங்க. எனக்கு ஒரு சைடு வந்து ஆமாம் ஓகே இவங்க வந்து பர்னிங் ஆகிட்டாங்க அப்படின்னு தோணுச்சு. இன்னொரு சைடு ஹாப்பியாகவும் இருக்குது. ஆமாம் சிஎஸ்கே வின் ஆகிடுச்சு நம்மளோட டீம். ஸோ எனக்கு வந்து எப்போதுமே வந்து சிஎஸ்கே தான். தோனிக்காகனோ ஐ டோன்ட் நோ வை, பட் ஆனால் எனக்கு வந்து சிஎஸ்கே ரொம்பவே பிடிக்கும். ஸோ உங்களை எத்தனை பேருக்கு வந்து சிஎஸ்கே மேட்ச் வின் ஆனது எப்படி ஃபீல் ஆச்சுன்னு சொல்லுங்கள். எனக்கு வந்து ரொம்பவே ஹாப்பி ஆகிடுச்சு. கிரேட் இன்னிங்ஸ் இந்த வாட்டி. ஸோ இந்த டே வந்து ஹாப்பியாக ஸ்டார்ட் ஆகிடுச்சு. சிஎஸ்கே வின்னோட நியூஸ் கேட்டடனே. ஓகே, இப்போ இதே முடி ஜாலியாகவே வந்து வீடியோவை ஸ்டார்ட் பண்ணிடலாம் வாங்க. அதெல்லாம் அதை விட்டுட்டு இப்போ வந்து இதெல்லாமே எடுத்து வைக்கணும். நான் வந்து என்ன அப்படின்னா கம்ப்ளீட்டாகவே வந்து ஃபோனில் தான் அப்போலேருந்து ஒரே ஸ்டேட்டஸாக தள்ளிக்கிட்டு இருக்கேன். இன்ஸ்டாவில் எஃபியில் எல்லாத்துலேயுமே வந்து போஸ்ட் பண்ணிட்டேன். என்னோடய இன்ஸ்டா ஐடியை வந்து நான் உங்களுக்கு கீழே கொடுக்குறேன், இதில் டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணுறேன், மறக்காம ஃபாலோ பண்ணிவிடுங்க. ஸோ அதுலேயுமே வந்து நான் இன்ட்ரெஸ்டிங்கான போஸ்ட் எல்லாமே போட்டுக்கிட்டு இருக்கேன். இப்போ இதெல்லாமே எடுத்து வச்சுட்டு துணி வாஷ் பண்ணணும், கிச்சன் எல்லாம் க்ளீன் பண்ணணும். ஸோ எல்லாமே எங்கள் ஷார்ட்ஸ் ஆக்சுவலி நேற்று வந்து என்ன ஆஃபரில் இருந்துச்சு, பை 2 get 1 அப்படின்னு. ஸோ அதனால தான் எடுத்துகிட்டு வந்தேன். உங்களுக்கு தெரியும் நான் அதிகமாக பணம் வந்து செலவு பண்ண மாட்டேன். நம்மெல்லாம் வந்து கொஞ்சம் கஞ்ச பிசினாருங்க அந்த மாதிரி தான். ஸோ கம்மியாக இருந்தால் தான் வாங்குவோம். ஸோ பிக் பாஸ்கெட்லேயுமே அப்படி தான். நான் வந்து ஃபஸ்ட்டு வந்து ஃப்ளவர் தான் ஆர்டர் பண்ணேன். கம்மியாக இருந்துச்சா, ஸோ அதிலிருந்து அதிலேயே கண்டினியூ பண்ணேன். ஏன்னா ஒரு 100 rupees ஒரு 200 rupees மிச்சமானாலும் வந்து நம்மளுக்கு ஏதாவது செலவுக்கு யூஸ் ஆகும். ஸோ அதுக்காக தான். அதுக்கப்புறமா எனக்கு கழுத்துக்களை வந்து ரொம்ப பிளாக் கழுத்து சுற்றிலுமே வந்து ஆயிடுச்சு. எனக்கு எதுக்குன்னு தெரியாது, பட் ஆனால் உங்களுக்கு தெரிஞ்ச ஏதாவது ஒரு ஹோம் ரெமெடி தான் எனக்கு சொல்லுங்கள். ஸோ அதை நான் ஃபாலோ பண்ணுறேன். ஸோ யா ஒன்று நான் வெளியே ஸ்டார்ட் பண்ணிடலாம். லெட்ஸ் கோ.